ஹரே கிருஷ்ணா. ஓகே, மோஸ்ட்லி எல்லாருமே வந்துட்டாங்கல்ல பிரபு? இன்னும் 4-5 பேர் வரணும் மாதாஜி. சரி, நம்ம பிரேயர் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள வந்துருவாங்க. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே மாதா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे. सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिकाकांत राधाकांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. प्रभु शेयर பண்றீங்களா? ऑडियो प्ले பண்ணுங்க प्रभु. नयाचे हम रम्यं सकल जनकाम्यं वरवधू सदा काले काले प्रमथ पतिना गीत चरितो. இதையும் ப்ளே பண்ணிடுறீங்களா பிரபு? பண்ணிடுறேன் மாதாஜி. हरत्वं संसारं धृतरम् असारं सुरपते. हरत्वं पापानां विततिमपारं यतव पते. अहो दीननाथे निहितचरणो निश्चितमिदम्. जगन्नाथ अष्टकं पुण्यं यः पठेत प्रयत शुचिः सर्वपाप विशुद्धात्मा विष्णुलोकं सगच्छति. ஹரே கிருஷ்ணா. 7வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா, எல்லா மக்களாலும் விரும்பப்படுவதை போன்று ராஜ்யத்தை அடையவோ பொன் மாணிக்கங்களை பெறவோ செல்வத்தை அடையவோ அழகான மனைவியை வேண்டியோ நான் பிரார்த்திக்கவில்லை. சிவபெருமானால் சதா புகழப்பெறும் அந்த ஜெகநாத சுவாமி எனது காட்சிக்கு உரியவராக இருக்கட்டும்.
அப்படின்னு 7வது ஸ்லோகம் சொல்லு. 8வது ஸ்லோகத்துல என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தேவர்களின் தலைவரே, தயவு செய்து நான் உட்பட்டிருக்கும் இந்த பயனற்ற பௌதீக வாழ்க்கையை விரைவில் நீக்கிவிடுவீராக. யதுவம்சத்தின் தலைவனே, கரைகாண இயலாத பரந்த பாவக்கடலை அழிப்பீராக. தங்களை மிகவும் கீழானவர்களாக கருதி உங்களை தவிர வேறு கதியில்லை என்று சரணடைந்தவர்களுக்கு பகவான் ஜெகநாதர் தமது தாமரை பாதங்களை புகலிடமாக அளிக்கின்றார். ஜெகநாத சுவாமி எனது காட்சிக்குரியவராக இருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 18 மோக்ஷ சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை. இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த 17 அத்தியாயங்களின் ஒரு சுருக்கம்தான் இந்த 18வது அத்தியாயம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. சோ இதுல பகவான் நம்மளுக்கு என்ன அறிவுரை தரப்போகிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 18வது சாப்டர்ல. சோ பகவான் ஆல்ரெடி சொல்லிட்டாரு 17 சாப்டர்களுடைய அந்த சாராம்சம் தான் இந்த 18வது சாப்டர் அப்படின்ட்டு. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசஸ்ய மகாபாகோ தத்வம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ரிஷிகேஷ பிரதக்கேஷி நிசூதனக. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி என்ற அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. சோ 2 விதமா பகவான புகழ்ந்து குளோரிஃபை பண்றாரு. சோ கேசி என்ற அசுரன், சோ அவன் ஒரு குதிரை வடிவில் வந்த அசுரனை கொன்றவர். ரிஷிகேஷன் நம்முடைய புலன்களை எல்லாம் ஆள்பவர். சோ அதனாலேயும் புலன்களின் அதிபதியே ரிஷிகேஷ அப்படின்னு சொல்றார். கேசி நிசூதன அப்படின்னு சொல்றார். கேசி என்ற அரக்கனை, குதிரை அரக்கனை கொன்றவரே அப்படின்னு சொல்றார். இங்கே பகவானுக்கு 18வது சாப்டர்லயும் கூட அவருக்கு சந்தேகம் இருக்கிறது. அதை தெளிவாக்கி கொள்ள விரும்புகிறேன், புரிந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன அந்த 2 கொஸ்டின் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தியாகம் அப்படின்னா என்ன, சந்நியாசம் அப்படின்னா என்ன, இந்த 2த்துக்கும் பொருள் எனக்கு விளங்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. சோ இதுக்கு பகவான் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அடுத்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாம் கர்மணாம் ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுக சர்வ கர்ம பலத்யாகம் பிராசுஸ்த்யாகம் விசக்ஷனா. புருஷோத்தவரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று பெரியோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். சோ சந்நியாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பகவான் இங்க தெளிவா சொல்றார். ஜட ஆசைகள், நம்மளுக்கு நிறைய பலநோக்கு செயல்கள் செய்யறோம். சோ அதை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், அந்த மாதிரியான செயல்கள், ஜட ஆசைகளை கொண்ட செயல்கள், மெட்டீரியல் டிசையர்ஸ், அந்த ஆசைகளை நம்ம என்னன்னு தோஷம் அப்படின்னு விளக்கி விட வேண்டும். அது தோஷம், நமக்கு ஒத்து வராது, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு விளக்கிட்டோம்னா யாருனால அந்த மாதிரி விளக்க முடியும்? துறவிகள்னால மட்டும்தான் விளக்க முடியும். அவர்கள் தான் சன்னியாசிகள். சோ அந்த சந்நியாசம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி டிசையர்ஸே இல்ல, அந்த மாதிரி செயல்களை அவர்கள் செய்ய மாட்டார்கள். இப்போ எனக்கு ஒரு மகன் வேண்டும், நான் அப்படின்னு யாகம் செய்வது, நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு யாகம் செய்வது, அதுக்கெல்லாம் கூட வேதம் வழிகாட்டுகிறது. சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன யாகம் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் கூட வேதத்திலே சொல்லப்பட்டுதான் இருக்கிறது. சோ அந்த மாதிரி எல்லாம் யார் செய்யாமல் இருக்கிறார்களோ, சோ ஜட ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக யாகங்கள் யக்னங்கள் செய்யாமல் இருக்கிறார்களோ, அந்த செயல்களை தோஷம் என்று விலக்கி வைத்து விடுகிறார்களோ, அவர்கள் சந்நியாசம் கொண்டிருக்கிறார்கள், சந்நியாசிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
இன்னொன்னு தியாகம்னா என்ன அப்படின்னு கேட்டாரு. சோ அப்படின்னா என்ன? செயல்களின் பலன்களை துறப்பது. நம்ம எல்லாம் இல்லறவாசிகள், நம்ம செயல்கள் எல்லாம் செய்யாம இருக்க முடியுமா? எல்லாத்தையும் துறக்க முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா செயல்களின் பலன்களை துறப்பது. ஒரே ஏதாவது ஒரு நல்ல செயல் செய்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நல்ல செயல்கள் எல்லாம் செய்கின்றோம். அந்த செயல்களுடைய பலன்களை என்ன செய்தாலும் சரி பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். எப்படி நிர்கா மகாராஜா அர்ப்பணிக்காதனால ஒரு பெரிய ஜெயண்ட் பள்ளியா பிறந்தார், எப்படியெல்லாம் கர்ப்ப பந்தனத்திலே மாட்டிக்கொண்டார் அப்படிங்கிற ஸ்டோரி எல்லாம் நம்ம பார்த்தோம். சோ அந்த மாதிரி இருக்காம எந்த செயல்கள் செய்தாலும் அந்த செயல்களின் பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் அதிலே வருகின்ற பாவங்களும் புண்ணியங்களும் நம்மளுக்கு சேராது. நான் முதலே சொல்லியிருக்கேன், புண்ணியம் கூட நமக்கு வேண்டாம். புண்ணியம் சேர்த்துட்டே இருந்தா அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக நம்ம எங்கேயாவது பிறந்து மறுபடியும் பூமிக்கு வர வேண்டியிருக்கும். அதனால புண்ணியங்களும் வேண்டாம், பாவங்களும் வேண்டாம், அகர்மா செஞ்சிடணும். சோ அந்த மாதிரி பலன்களை அர்ப்பணிக்கும் போது அதற்கு பேர் தியாகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இதுதான் இந்த 2வது ஸ்லோகம்ல பகவான் நம்மளுக்கு தெளிவாக சொல்றார். ஹரே கிருஷ்ணா. द्वाज्यं दोषवदित्येके कर्म प्राहुर्मनीषिण यज्ञदानवदः कर्म न त्याज्यमि साबरे. சோ எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். சோ பலநோக்கு செயல்களை நாம செய்யக்கூடாது அப்படின்னு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா பகவான் என்ன சொல்றார்? இருந்தாலும் சில வகையான யாகங்கள், தானங்கள், தவங்கள் இந்த மாதிரி செயல்கள் செய்யாமல் இருக்கக்கூடாது. அவைகளை செய்ய வேண்டும். அதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் வேணும் அப்படின்னு கேட்டா, விவாக யக்னம் பண்றோம், கல்யாணம் நடத்தி வைக்கிறோம், அதுக்கு யக்னங்கள் எல்லாம் பண்றோம், அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. சோ அந்த மாதிரியான யக்னங்களை கண்டிப்பாக செய்யவே வேண்டும் அப்படின்னு பகவான் சோ ஆன்மீக அது மட்டும் கிடையாது, ஆன்மீக முன்னேற்றத்திற்காக செய்யப்படுகின்ற யக்னங்களை சிறப்பாக செய்யலாம், அதையெல்லாம் செய்யாமல் தவிர்த்து விடக்கூடாது அப்படின்னு இந்த 3வது ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. யக்னதானதவ கர்ம ந த்யாஜ்யம் கார்யம் ஏவ தத் யக்னோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிஷினாம். சோ யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. சோ முதல்ல இருந்த கிங்ஸ் எல்லாருமே செயின்ட்லி கிங்ஸ் இல்லைங்களா, தெய்வீகமான அரசர்கள். ஆனாலும் அவர்கள் தெய்வீகத்திலே இருந்தாலும், நிலை பெற்று இருந்தாலும் கூட, தன்னுணர்வு உடையவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் எல்லாமே நிறைய யாகங்கள் செய்தார்கள், தானங்கள் செய்தார்கள், தவங்கள் செய்தார்கள். சோ அந்த மாதிரி எதுக்காக செய்யறோம் அப்படின்னா, ஆத்மாக்களையே தூய்மைப்படுத்துகிற சக்தி அந்த யாகங்களுக்கும், தானத்திற்கும், தவத்திற்கும் இருக்கிறது. சோ அதனால அவற்றை தவிர்க்காமல் செய்ய வேண்டும் அப்படின்னு இங்கே பகவான் நம்மளுக்கு 5வது ஸ்லோகத்திலே நமக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஏதான் எஸ் பிரபு, அதுதான் லோகக்ஷேமத்திற்காக செய்கின்ற யாகங்கள், யக்னங்கள். ஏதான் யது துபி கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். சோ இப்ப லோக சேமத்திற்காக நிறைய யாகங்கள், யக்னங்கள் எல்லாம் ஆச்சாரியர்கள் செய்வார்கள் இல்லைங்களா. கோயில்ல கூட சண்டி யாகம் செய்வாங்க, அப்புறம் நரசிம்மருக்கு, அப்புறம் கணபதிக்கு, இப்படி நிறைய பேர்த்துக்கு செய்வாங்க. அந்த யாகம் எல்லாமே எந்த பற்றுதலும் இல்லாமல், அந்த யாராவது ஒருத்தர் செய்தா கூட அவங்க அந்த என்ன நினைச்சுக்க கூடாது, என்னுடைய குழந்தைக்கு இந்த புண்ணியம் வர வேண்டும், என்னுடைய குடும்பம் நல்லாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாம
பொதுவாக இந்த லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லி லோகசேமத்திற்காக செய்யப்பட வேண்டும், எந்த பலனையும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி ஒருவர் கடமையாக செய்த இது என்னோட கடமை, எப்படி நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது நம்மளோட கடமை, பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கடமை. சோ அந்த மாதிரி கடமையா நினைச்சு செய்யறோம் இல்லைங்களா, அதுதான் அப்படிதான் செய்யணுமே ஒழிய ஏதாவது ஒண்ணு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செய்யக்கூடாது. சோ இதுதான் என்னுடைய முடிவான அபிப்பிராயம். இந்த பிக்சர்ல பாருங்க, ஏதோ ஒரு பிராணி தண்ணியில மாட்டிக்குச்சு, அதை காப்பாத்துறதுக்காக இவர் போறாரு. சோ கடைசியில அந்த தண்ணியின் வேகத்தினால இவரும் அடித்து கொண்டு போறாங்க. அப்ப இவர் காப்பாத்துறாரு. இது எதுவுமே ஏதாவது எதிர்பார்த்து செய்யறாங்களா? இல்ல. சோ எதுக்காக செய்யறாங்க? ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டியது அப்படிங்கிறது என்னுடைய கடமை, அதற்காக நான் செய்கின்றேன். சோ இப்படிதான் நம்ம யாகம், யக்னம், தானம், தவம் எது செய்தாலுமே இப்படிதான் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெப்ரசன்டேஷனுக்காக பிக்சர் கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. இப்போ பின்னாடி இங்க ஒரு டேப்லெட் காலம் கொடுத்திருக்காங்க. பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், காரணம், குணம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. இது என்ன அப்படிங்கறது நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்ததுக்கு போயிடுங்க பிரபு. இப்போ 2 ஸ்லோகங்கள் கொடுத்திருக்காங்க. இது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போலாம். 13 பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோத மே சாங்கியே கிருதாந்தே ப்ரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம். 14வது ஸ்லோகம். அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிரதிக்விதம் விவைதாஸ்ச பிரதுக்சேஷ்டா தெய்வம் சைவாத்தர பஞ்சமம். சோ இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன, அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள் அப்படிங்கிறாங்க. சோ பகவான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நான் செய்யறேன் என்னாலதான் இது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா. இப்ப பகவான் என்ன சொல்றார்? வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. ஒரு சின்ன செயலோ ஒரு பெரிய செயலோ எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு 5 காரணங்கள். சோ அதை நான் இப்ப சொல்றேன், அது என்னன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு அர்ஜுனருக்கு சொல்றார். அது நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். செயலுக்கான இடம், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், நம்முடைய கைகள், கால்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள். இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, இங்க பாருங்க, இங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்திருக்கு. இதுக்கான இடம், சரிங்களா, இந்த இடம் வேணும் நம்மளுக்கு. சோ இதுதான் செய்பவன். செய்பவன் யாரு? இங்க இருக்கிற பீப்புள். இவங்களுக்கு ஹெல்ப் பண்றது யாரு? இவங்களுடைய புலன்கள். சோ இவங்களுடைய கைகள், கால்கள், கண்கள், இவங்களுடைய புலன்கள். பலதரப்பட்ட முயற்சிகள். சோ நிறைய முயற்சி செய்தாதான் இந்த பள்ளம் தோண்ட முடியும், இந்த இரும்பை எல்லாம் இங்க கொண்டு சேர்க்க முடியும், டிரான்ஸ்போர்டேஷன். சோ எங்கிருந்தோ கொண்டு இங்க இறக்குறாங்க, சோ கம்பி கட்டுறாங்க. சோ நிறைய வேலைகள் இருக்கு. சோ பலதரப்பட்ட முயற்சிகள். சோ இது எல்லாம் செய்தாலும் கூட பரமாத்மா சாங்ஷன் பண்ணணும். அந்த சாங்ஷன் லெட்டர் வந்தாதான் இந்த ஒர்க் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. சோ இப்படி 5 காரணங்கள் இருக்கிறது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இந்த 5 காரணங்கள் தான் முக்கியம். 5மே காரணகர்த்தாக்கள் அப்படின்னு இங்கே பகவான் நமக்கு சொல்கிறார். சோ இந்த 5ம் இல்லாமல் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நான் தான் கர்த்தா, எல்லாத்துக்கும் நானே காரணம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லி இருக்கிறார். சோ இது நம்ம இனிமே நம்ம கண்டிப்பா சொல்ல மாட்டோம், இதுக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் இல்லாட்டி இந்த வேலை நடந்தே இருக்காது அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா. சோ அது பகவான் நம்ம மனசிலே நமக்கு நம்ம மனசிலே கிருஷ்ண உணர்வு இருந்தால் கண்டிப்பாக நான் தான் கர்த்தா அப்படிங்கிற நினைப்பு நம்மளுக்கு வரவே வராது. சோ அந்த அளவுக்கு நம்மளை உயர்த்தி கொள்ள வேண்டும்.
ஹரே கிருஷ்ணா. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துய பஷ்யத் யக்ருத புத்தித்வாத் நச பஷ்யதி துர்மதி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. சோ யார் இந்த 5 காரணங்களும் தான் முக்கியமான காரணங்கள் அப்படின்னு நினைக்காம தன்னை மட்டுமே நான் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கனால அந்த பூரண உண்மையை அறிந்து கொள்ள முடியாது. உள்ளது உள்ளபடி என்ன ட்ரூத் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாது. அவன் நிச்சயமாக ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்றாரு பகவான். அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படிங்கிறாரு. ஏன்னா இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும்போது தான் மட்டுமே அந்த இதெல்லாம் எடுத்துக்கணும், பேரு வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா அவன் அதுக்கு காரணம் கிடையாது, அதுக்கு முக்கியமான 5 காரணங்கள் இருக்கிறது அப்படின்னு பகவான் இங்கே நம்மளுக்கு தெளிவுபடுத்துகிறார். இறுதி காரணம் பரமாத்மாவாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இங்கே கொள்ளப்படுகிறது. அப்படின்னு நானே கர்த்தா அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஞானம் நேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சம்க்ரக. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு தூண்டுதல் வேணும். அது என்ன தூண்டுதல் அப்படின்னா நமக்கு இருக்கிற என்ன தூண்டுதல்? அறிவு, நம்மளுடைய நாலேஜ், அறியப்படும் பொருள். எதை எந்த செயலை செய்ய போகின்றோமோ அதை பற்றிய அந்த பொருளை பற்றிய அறிவு, அறிபவன். இந்த 3ம் தான் நமக்கு ஒரு செயலை செய்ய தூண்டுகிறது. அதுக்கப்புறம் அந்த செயலை தூண்டிடுச்சு, சரிங்களா? நம்மளுடைய அறிவு செய்ய செய்ய செய்யன்னு சொல்லிட்டே இருக்கு. அப்ப நம்மளுக்கு யார் ஹெல்ப் பண்றா? நம்மளுடைய புலன்கள், அந்த கர்மா, அந்த செயல், அப்புறம் அதை செய்பவன். இந்த 3ம் செயலை உண்டாக்குபவை. செயலை தூண்டுபவை 3 விஷயங்கள், செயலை உண்டாக்குபவை 3 விஷயங்கள் அப்படின்னு இங்கே 6 விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டம், அதாவது ஊக்கம் வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு ஊக்கம் வேண்டும். நாட்டம் அப்படின்னா என்ன, ஊக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, எண்ணுவது, ஃபர்ஸ்ட் அதை பத்தி நினைக்கிறது, அப்புறம் ஃபீல் பண்றது, உணர்வது, அதுக்கப்புறம் விரும்புவது, அதை அடைய வேண்டும் அப்படின்னு விரும்புவது. இது 3ம் சேர்ந்ததுதான் ஊக்கம், இல்லைன்னா நாட்டம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செயல்களை செய்வதற்குரிய அந்த நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அறிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ நாட்டமும் செயலாற்றுபவனும் சேர்ந்து புலன்களின் உதவியால் செயல் நடைபெறுகிறது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நாட்டம் அப்படிங்கன்னா என்னன்னு சொல்லிட்டேன். எண்ணுவது, உணர்வது, விரும்புவது, இது 3ம் சேர்ந்தது நாட்டம், இல்லைன்னா ஊக்கம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஊக்கத்தோட அந்த செயலாற்றுபவன், அந்த காரியத்தை செய்பவன், பிளஸ் யாரு? நம்மளுடைய புலன்கள். இது 3ம் சேர்ந்துதான் ஒரு காரியம் நடைபெறுகிறது. இந்த எல்லாத்துக்கும் யார் சென்டரா இருக்காங்க, புலன்களின் மையமாக இருப்பது யார் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய மனது. இதுதான் ஒரு செயலை செய்வதற்கு இத்தனை விஷயங்களும் இருந்தால்தான் ஒரு செயல் நடைபெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. இப்போ சுய மதிப்பீட்டு நேரம். முன்னாடி ஒரு டேப்லெட் காலம் வந்துச்சு, நான் அதை ஸ்கிப் பண்ண சொல்லிட்டேன். அது என்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒவ்வொரு ஸ்லோகம், இனி படிக்க போற ஸ்லோகங்களுக்கு கீழே இந்த மாதிரி 3, 2, 1 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். நம்ம எந்த ஸ்லோகத்தின் கீழ் வருகிறோம் அப்படிங்கறத ஒரு ஸ்லோகத்திலையும் நம்ம போட்டுக்கிட்டே பிளஸ் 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 போட்டுக்கிட்டே வரோம். அப்ப கடைசியில நம்ம பார்க்கும்போது, ஆட் பண்ணி பார்க்கும்போது நம்ம எதுல இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம பாஸா ஃபெயிலா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இது சும்மா ஒரு இதுக்காக போட்டிருக்காங்க. நீங்க இதை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம், சும்மா, சரிங்களா? அது உங்களுடைய இதுக்காக, அதை நீங்க வெளியில எல்லாம் சொல்லணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்லோகத்தை மட்டும் நம்ம கேட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 3 இங்க இருக்கு பாத்தீங்களா? இங்க 2 இருக்கு. சோ இங்க 1 இருக்கு. நம்ம வந்து எந்த ஸ்லோகத்துக்குள்ள நம்ம வந்து அடங்குகிறோம், we belongs to which group அப்படிங்கிறதுக்காக தான். சோ இதே மாதிரி நிறைய ஸ்லோகங்கள்ல அந்த நம்பர்ஸ் இருக்கும். அதை ஆட் பண்ணிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு என்ன நம்ம எதுல இருக்கோம் அப்படிங்கிறது தெரிய வரும். சோ அது நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா போட்டு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. சோ இப்போ நம்ம 19, 20, 21, 22 சோ 19ல இருந்து நம்ம ஸ்லோகம் படிச்சிடலாம். ஞானம் கர்ம சகர்த்தா ச த்ரிதைவ குணபேதத ப்ரோச்யதே குணசங்கேனே யதாவச்சுனு தான்யபி சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். 21 ப்ருதக்வேன து யஜ்ஞானம் ஞானாபாவான் ப்ருதக்விதான் வேத்தி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம் யத்து கிருஷ்ணத்வ ஏகஸ்மின் கார்யோசக்தம் அகைதுகம் அதர்வாத்வத் அல்பம் ச தத்தாமசம் உதாப்ருதம். சோ 22 வரைக்கும் தான். சோ இந்த ஸ்லோகங்கள் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, இந்த 4 ஸ்லோகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. சோ 3 குணங்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும் இந்த ஜட இயற்கையில. அந்த 3 குணங்களுக்கு ஏற்பதான் நம்முடைய அறிவு, நாம் செய்கின்ற செயல்கள், நம்ம செய்பவன். சோ இந்த 3 பேருமே வந்து மாறுபடுகிறோம். இந்த 3 தான் அது வந்து அடிப்படையாக இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சோ 20வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுனா, உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக இருந்தாலும் பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்வகுணத்தில் இருக்கும் அறிவாகும். சோ இப்ப வந்து எதை பத்தி பேசுறாங்க, அறிவை பத்தி பேசுறாங்க. சத்வகுணத்துல அறிவு எப்படி இருக்கும், ரஜோகுணத்தின் அறிவு எப்படி இருக்கும், தமோ குணத்தின் அறிவு எப்படி இருக்கும் அப்படிங்கறதுதான் இந்த 3 ஸ்லோகங்களும் சொல்லுது. இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னா, சத்வகுணத்தில் இருக்கின்றவர்களுடைய அறிவு எப்படிப்பட்டது. சோ உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும், சோ நம்ம லிவிங் என்டிட்டிஸ், இப்ப நம்மளும் லிவிங் என்டிட்டி தான். சோ ஒரு நாயும் லிவிங் என்டிட்டி தான், ஒரு பூனையும் லிவிங் என்டிட்டி தான், ஒரு எறும்பும் லிவிங் என்டிட்டி தான், ஒரு ஈயும் லிவிங் என்டிட்டி தான். சோ இப்படி எண்ணற்ற உருவமாக நாம பிரிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா நம்ம எல்லாத்துக்கும் மொத்தமா என்ன பேரு, லிவிங் என்டிட்டிஸ் அப்படின்னு தான் பேரு. ஆனால் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக நம்ம எல்லாம் அப்படிதான் பார்ப்போம். நம்ம உங்களை வந்து நான் மனிதர்களாக பார்ப்பேன், நாயை வந்து நாயாக பார்ப்பேன், ஈயை வந்து ஈயாக பார்ப்பேன். ஆனால் சாத்வீக குணத்திலே இருக்கின்ற பெரியவர்கள் வேறுபாட்டில் ஒரு ஒற்றுமையை காண்கின்றார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்ன அப்படின்னு கேட்டா, எல்லார் மனதிலும் வந்து யார் இருக்கிறார், பரமாத்மா இருக்கிறார். சோ அந்த மாதிரி ஒரு ஈயாக பார்ப்பதில்லை, அந்த மனசிலே இருக்கிற பரமாத்மாவை பார்க்கிறார். சோ அந்த மாதிரி வேற்றுமையில் ஒற்றுமையாக யார் வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கிறார்களோ அவர்களுடைய அறிவு சத்துவகுணத்திலே இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. சோ எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இப்ப நம்ம எல்லாம் அப்படித்தானே பார்க்கிறோம். ஒரு நாயை நாயாக பார்க்கிறோம், ஒரு குதிரையை குதிரையாக பார்க்கிறோம், மனிதர்களை மனிதர்களாக பார்க்கிறோம், மரத்தை மரமாக பார்க்கிறோம். சோ இப்படி வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது. அது மட்டும் கிடையாது, மனிதர்களுக்குள்ளேயும் நம்ம வந்து நிறைய டிஸ்கிரிமினேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம். சோ இந்த மாதிரி எந்த அறிவு நம்மளை வந்து இந்த மாதிரி திங்க் பண்ண வைக்குது அப்படின்னு பார்த்தா ரஜோகுணத்தில் இருக்கின்ற அறிவு இந்த மாதிரி நம்மை வந்து வேற வேற மாதிரி நினைக்க வைக்கிறது. இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நினைப்பு நம்மளுக்கு வருவது கிடையாது. அது ஆன்மீகவாதிகளுக்கு உள்ள சத்துவ அறிவு. சோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுக்கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு
தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நம்மளுக்கு முதலே தெரியும், தமோ குணத்தில் இருப்பவர்கள் எதையுமே உள்ளது உள்ளபடி காண மாட்டார்கள். அவர்களுக்கு இதை பற்றிய அக்கறையும் கிடையாது. சோ எல்லாத்தையுமே ஒரே மாதிரிதான் நினைச்சிருப்பாங்க. அவங்களுடைய இது எல்லாமே ஒரு இல்யூஷன்ல இருப்பாங்க. போதைக்கு அடிமையாகி இருப்பாங்க, சோம்பேறித்தனமா இருப்பாங்க, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. சோ அவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும். சோ அந்த மாதிரி இருக்கிற அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஸ்லோகம் படிச்சிடலாம். நியதம் சங்கரகிதம் அராகத்வேஷதக்ருதம் அஃபலப்ரேக்ஷூனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே. 24வது யத்து காமேஷுனா கர்ம சாசங்காரேன வா புன கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசம் உதாக்ருதம் அனுபந்தம் சயம் ஹிம்சாம் அனபேஷ்ய ச பௌருஷம் மோகாத் ஆராப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. சோ 25. இந்த 3 ஸ்லோகங்களும் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பொருள் இயற்கையின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். இப்போ நம்ம அறிவு எப்படி இருக்கும்னு பார்த்தோம். 3 குணங்களிலே அறிவு எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இப்போ பொருள் இயற்கை, இந்த மெட்டீரியல்ல மெட்டீரியல் வேர்ல்டுல செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவ குணத்தின் செயல் எனப்படுகிறது. இப்பவே நம்ம கோயில்ல எல்லாம் யாகம் செய்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த யாகம் எப்படி இருக்கும்? அதற்கு முன்னாடியே இடத்தை தூய்மைப்படுத்துவார்கள், அதற்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் சேகரித்து வைப்பார்கள் அட்வான்ஸா, இல்லைங்களா? சோ எல்லா முயற்சி, அந்த கோயிலை அலங்கரிக்கிறது எல்லாமே டிசிப்ளின்டா ரொம்ப பிளான்டா நடக்கும். அதுல யாருக்காவது எதுவுமே பற்றெல்லாம் இருக்காது, இல்லைங்களா? லோகசேமத்திற்காக செய்யப்படுகிறது. சோ அந்த மாதிரி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்ற செயல் அது சத்துவ குணத்தின் செயல் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று சொல்லப்படுகிறது. எப்படி இரண்யகசிபு தேவர்களை கொல்லுவதற்காக பிரம்மாவிடம் பிரம்மாவை வேண்டி தவம் இருக்கிறார். சோ அந்த மாதிரி அவர்களுடைய ஆசைகளை திருப்தி செய்வதற்காக ஒரு மகன் வேண்டி யாகம் செய்கிறார். யாரு? திருபத மகாராஜா, இல்லைங்களா? இந்த மாதிரி ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடன் ரொம்ப ஃபால்ஸ் ஈகோ ஜாஸ்தி, அவங்களுக்கு தான் என்ற மமதை. சோ அப்படி இருக்கிறவர்கள் எந்த குணத்திலே இருக்கிறார்கள்? ரஜோகுணத்திலே அவர்கள் செயல்கள் செய்கின்றார்கள். அப்போ தமோ குணத்தை பற்றி என்ன சொல்கிறார்னு பார்க்கலாம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அந்த செயல் தமோ குணத்தில் செயலாக கருதப்படுகிறது. சோ எதிர்கால பந்தத்தை, மற்றவங்களை பத்தி அவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. சோ இது மற்றவங்களுக்கு தன்னுடைய பேரண்ட்ஸுக்கு இப்போ நல்ல மது பழக்கம், புகைப்பிடிக்கின்ற பழக்கம், போதைப் பொருட்களை கொண்டு இளைஞர்கள் அவங்க வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி நினைச்சு பார்ப்பாங்களா? இல்ல, இல்லைங்களா? சோ அவங்க அதனால தன்னுடைய பெற்றோர்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள் அப்படிங்கறதெல்லாம் கருத்திலேயே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது சாஸ்திரங்கள் சொல்கின்ற நேதிகளை எல்லாம் பின்பற்றுவார்களா? கண்டிப்பாக மாட்டார்கள். எல்லாத்தையும் புறக்கணித்து விடுவார்கள். ஏதோ ஒரு மயக்கத்தில் அவர்கள் தங்களுடைய அறிவை இழந்து இக்னரன்ஸ்ல இருப்பாங்க. சோ இந்த குணத்தின் செயல்கள் எல்லாமே தமோ குணத்தின் செயல்களாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. முக்த சங்கோனகங்வாதி ப்ருத்யுத்சாக சமன்விதா சித்ய சித்யோர் நிர்விகார கர்த்தா சாத்விக உச்யதே. ராகி கர்ம ஃபல பிரேஷு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுசி ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்தித.
अयुक्त प्रकृतस्तप्त षडोनैश्रुति कोलस विषादी तीर्थशूत्रीश कर्ता तामस उच्यते. சோ இந்த 3 ஸ்லோகங்கள் எவன் ஒருவன் பொருளியற்கையின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள், சோ எப்படிப்பட்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் 3 வகையாக, எந்தெந்த குணத்திலே உள்ளவர்களுக்கு என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, சோ 3 குணங்களுமே அவர்களிடம் இருக்கக்கூடாது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த குணங்களை எல்லாம் விட்டு அதையும் விட உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போ அது என்ன குணம்? உங்களை யாருக்காவது ஞாபகம் வருகுதா? 3 குணங்களையும் விட உயர்ந்த குணம் வாசுதேவ குணம். அதுக்கு என்ன பேரு? எஸ், பிரேம்குமார் பிரபு, சுத்த சத்வம். கரெக்டா சொன்னீங்க, தேங்க்யூ. சோ அந்த மாதிரி சுத்த சத்வத்துல யார் இருக்கின்றார்களோ, சத்வகுணம் இல்ல மாதாஜி, அது சத்வகுணத்துக்கும் மேல இன்னொரு குணம், அது வந்து சுத்த சத்வம். சோ அந்த மாதிரி அகங்காரமின்றி, சோ ஃபால்ஸ் ஈகோ இருக்கக்கூடாது, நான் எனது அப்படிங்கிற அந்த ஃபால்ஸ் ஈகோ கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன், சோ தெய்வ காரியங்களை வந்து ரொம்ப உற்சாகத்தோட செய்யறது, சோ மன உறுதியோட செய்யறது. அதுல வந்து வெற்றி இருந்தாலும் சரி, தோல்வி இருந்தாலும் சரி, ரெண்டையும் சமமாக கருதுவது. அது பகவான் வந்து ஏதோ பகவானுடைய இது அருள் அப்படின்னு நினைச்சிட்டு அதை வந்து ரெண்டத்தையும் ஒன்னாவே எடுத்துக்கிறது. சோ எதையுமே வந்து தன்னுடைய கடமையாக நினைத்து செய்வது, சத்காரியங்களை எல்லாம் தன்னுடைய கடமையாக நினைத்து செய்கிறது. அந்த மாதிரி செயலாளி எந்த குணத்திலே இருக்கிறார்? சத்வகுணத்திலே இருக்கிறார். அப்போ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும்? எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு, சோ நான் இன்னைக்கு இத பண்றேன், எனக்கு நாளைக்கு நான் இது எனக்கு கிடைக்கணும், இன்னைக்கு நான் பண்றேன், எனக்கு நாளைக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நம்ம செய்யறோமே, அந்த பலன்களை விரும்பி அனுபவிக்க விரும்புகிறோம். சோ அந்த செயல்களை செய்துவிட்டு அந்த பலன்களை வந்து நாம அனுபவிக்க விரும்புகிறோம். பேராசை வேற, எனக்கு இன்னும் வேணும் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு சந்தோஷமா இல்லாம பொறாமப்படுறது, அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்கு அது நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு. அப்புறம் மனசுல வந்து தூய்மை கிடையாது. சோ இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தா நம்முடைய மனது வந்து கலங்கப்பட்டு விடும். சோ தூய்மை இருக்காது. சோ இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகிறார்கள். சோ ஒரு நல்லது நடந்துட்டா ரொம்ப வந்து தலகால் புரியாம ஆடுறது, ஏதாவது ஒரு துன்பம் நடந்து விட்டா ரொம்ப துவண்டு போகிறது. சோ இந்த மாதிரி செயலாளி எந்த குணத்தில் இருக்கிறான் அப்படின்னு கேட்டா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ, அவன் வந்து கண்டிப்பா தமோ குணத்துலதான் இருக்கிறான். சோ எப்பவுமே வந்து எதை நம்ம சொன்னாலும் அந்த மாதிரி சாஸ்திரம் சொல்ற மாதிரி எல்லாம் அவன் நடந்துக்கவே மாட்டான். மெட்டீரியல் டிசையர்ஸ் ஜாஸ்தி, பிடிவாதம் ஜாஸ்தி, மற்றவங்களை ஏமாற்றுதல் வந்து நிபுணன், மற்றவர்களை அவமதிப்பதிலும் அவன் நிபுணன். சோ யாரை எப்ப வந்து அவமதிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கும். எப்பவுமே சோம்பேறியா இருப்பாங்க. 2 மணி நேரம் அரை மணி நேரம் செய்யற வேலையை வந்து அவங்க 4 மணி நேரத்துக்கு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். சோ அவங்க வந்து காலம் தாழ்த்துபவர்கள். சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் வந்து தமோகுணத்திலே இருக்கின்ற செயலாளிகள் அப்படின்னு பகவான் நம்மளுக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. இப்போ பொருள் இயற்கையின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு, சோ நம்மளுடைய நாலேஜ், நுண்ணறிவு எப்படி இருக்கும் 3 குணத்துல அப்படின்னு வந்து இங்க நம்மளுக்கு வந்து 29, 30, 31, 32 இந்த 4 ஸ்லோகங்கள்ல வந்து பகவான் நம்மளுக்கு சொல்கிறார். என்னன்னு பார்க்கலாம். புத்தேர் வேதம் த்ருதே சைவ குணதஸ்திரிவிதம் ஸ்ருணு प्रोच्यमानमशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयावये बन्धं मोक्षं स यावेति बुद्धि सा पार्थ सात्विकी.
यया धर्ममधर्मं च कार्यं साकार्यमेव च अयदावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिदीया मन्यते तामसावृता षड्भर्तावत् विवारिदांश्च புத்தி சா பார்த்த தாமசி. சோ இந்த 4 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறது? 29வது ஸ்லோகம். சோ பொருளியற்கையின் அடிப்படையில் சோ இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இதுல வந்து 3 வகையான நுண்ணறிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரித்தாவின் மகனே, செய்யத்தக்கது எது, தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்வகுணத்தில் இருப்பதாகும். சோ சத்வகுணத்தில் இருக்கிற புத்திமான்களுக்கு தெரியும் எது செய்யலாம், எது செய்யக்கூடாது. தர்மம் செய்யலாம், அதர்மம் செய்யக்கூடாது. இல்லைங்களா? பாண்டவர்கள் செய்தது எல்லாமே செய்ய வேண்டியது. துரியோதன் கௌரவர்கள் செய்தது எல்லாமே செய்யக்கூடாது. சோ என்னென்னலாம் பண்ணினாங்க பாண்டவர்களுக்கு? வீட்டை கொளுத்தினாங்க, விஷம் வச்சு கொல்ல பார்த்தாங்க, இப்படி லைனா சொல்லிட்டே போலாம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, இப்படிப்பட்ட கெடுதல் நினைத்த கௌரவர்களுக்கு பாண்டவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு தடவை வந்து எங்கேயோ துரியோதனன் போய் மாட்டிக்கிட்டப்ப கூட யாருமே அவனை காப்பாத்த போகல. ஆனா வந்து யுதிஷ்டர் வந்து அவனை போய் காப்பாத்து அப்படின்னு பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் ஆணையிட்டு கந்தர்வர்களுடைய அந்த ஒரு குரூப்ல போய் மாட்டி அந்த இடத்துல குளிக்க கூடாது. ஆனா இவர் போய் குளிச்சுட்டு இருப்பார், நல்லா குடிச்சிட்டு நல்லா அந்த மாதிரி இருப்பார். சோ அவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் கட்டி போட்டுருவாங்க, விடவே மாட்டேன்ருவாங்க. அவனுக்கு தண்டனை அளிக்கணும்னு சொன்ன அவனுக்கு தண்டனை அளிப்பதில் உனக்கு உரிமை ஜாஸ்தி இருக்கிறதா இல்லை எனக்கு இருக்கிறதா? ஏன்னா எங்களுடைய மனைவியை வந்து இவன் கவர்ந்து கொண்டு போய் அவன் திரௌபதிக்கு என்னென்னலாம் செஞ்சான் அப்படின்னு சொல்லி நான் வந்து அவனை வந்து அவனுடைய தொடையை கிழித்து அவனுடைய ரத்தத்தை வந்து என் மனைவியின் கூந்தலில் தடவுவேன்னு நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், சபதம் பண்ணிருக்கேன். சோ உனக்கு ஜாஸ்தி உரிமை இருக்கிறதா அவனை கொள்வதில், எனக்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னு சொன்னா அந்த கந்தர்களுடைய தலைவன் வந்து உங்களுக்கு தான் உரிமை இருக்கு, இவனை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. சோ அந்த மாதிரி அப்படிப்பட்டவர்களையும் கூட காப்பாத்தினாங்க. சோ அவங்களுக்கு தெரியும் செய்வது செய்யத்தக்கது எது, செய்யக்கூடாதது எது அப்படின்னு சொல்லிட்டு. பயப்படத்தக்கது எது, பயப்படக்கூடாதது எது. சோ ஒரு சன்னியாசி தனியாக காட்டிலே வந்து போய் தவம் செய்து இருக்கும்போது என்னை காப்பதற்கு யார் இருக்கிறார் அப்படின்னு நினைக்க கூடாது. மனசுக்குள்ளேயே பகவான் இருக்கிறார், எல்லா இடத்துலயுமே பகவான் பரவி இருக்கிறார். சோ அந்த மாதிரி பகவான் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட பயப்படவே கூடாது. பயப்படத்தக்கது எது, எதுலாம் அதர்மம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா பயப்படணும், பொய் சொல்லணும், திருடணும் அப்படின்னா பயப்படணும், கண்டிப்பா அதை செய்யக்கூடாது. சோ அந்த மாதிரி நல்ல குணங்கள் எல்லாம் நமக்கு இருக்கணும். சோ பந்தப்படுத்துவது எது அப்படின்னா சோ இந்த முக்குணங்களுக்கு ஆட்பட்டு மெட்டீரியல் டிசைர்ஸோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனோட நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே நம்மை இந்த உலகத்தோடு பந்தப்படுத்தக்கூடியது. விடுதலை செய்வது எது, ஆன்மீக செயல்கள் எல்லாமே பற்றில்லாமல் நாம் செய்யக்கூடிய பக்தி தொண்டு எல்லாமே நம்மை வந்து விடுதலை, நம்மளை லிபரேஷன் பாதைக்கு அழைத்து செல்லும். சோ இந்த மாதிரி இருக்கிற குணம் தான் சத்துவ குணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த ஸ்லோகத்துல பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. சோ துரியோதனனுக்கு அந்த புத்தி இருந்துச்சா, இது செய்யக்கூடாது இது செய்யலாம் அப்படிங்கிற புத்தி இல்ல இல்லைங்களா? அவனுடைய தூண்டுதல் யாரெல்லாம் எப்படியெல்லாம் அவனை வந்து தூண்டுறாங்களோ, இப்ப திரௌபதியோட வஸ்திராபரணத்துக்கு யாரு தூண்டுதல் போட்டது? கர்ணன் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி யாராவது ஏதாவது தூண்டி விட்டா போதும், சகுனி அவருடைய மாமா ஏதாவது ஒருத்தர் தூண்டி விட்டா போதும், அது வேண்டாம், அது தர்மமா அதர்மமா அப்படிங்கிற யோசிக்கிற புத்தி எல்லாம் அவனுக்கு இல்லவே இல்லை. சோ அப்படிப்பட்டவர்களுடைய புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. யோசிக்கவே முடியாது தப்பெது சரியது அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கிற புத்தி. அடுத்தது அறியாமை என்னும் இருளின் மயக்கத்தின் கீழ். சோ இவங்களுடைய அறிவை வந்து யார் ஆட்கொண்டு இருக்கிறார்கள்? இக்னரன்ஸ்ல இருக்கிறாங்க, மாயை கொண்டு போய்விட்டது. சோ இப்படி இருக்கிறவர்களுக்கு தர்மம் அதர்மமாகவும் அதர்மம் தர்மமாகவும் தெரியும். தப்பெல்லாம் சரியா தெரியும், சரியெல்லாம் தப்பாப்படும். சோ எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்கின்றார்கள். பார்த்தனே, இவர்கள் எல்லோரும் தமோகுணத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு பகவான் இங்க நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. 33, 34, 35
तृतीया यया तारयते मन प्राणेन्द्रिय क्रिया योगेनाव्यभिसारिण्य धृति सा पार्थ सात्विकी यया तु धर्म कामार्तान् तृतीया तारयते अर्जुन प्रसंगेन फलाकांक्षी धृति सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मममेव तमेव च न विमुच्यते துர்மேதா धृति सा पार्थ तामसी. சோ இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். பொருளியற்கையின் முறையின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள். சோ தீர்மானங்களை பற்றி சொல்கிறது மன உறுதி. சோ பிரதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்தது. சோ நம்மளுடைய மன உறுதியை பற்றி சொல்லுகிறது. சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட மன உறுதி இருக்கும், அதை அசைக்க முடியாது, ஆழமான ஆணிவேர் போன்றது. எப்பவுமே அந்த மரத்தை அப்படியே பூமியில நிலையா நிக்க வச்சிருக்கு இல்லைங்களா, ஆணிவேர். அந்த மாதிரிதான் அவங்களுடைய மன உறுதியை உடைக்க முடியாது. யோக பயிற்சி செய்து அதை நிலையாக பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவது. சோ யோக பயிற்சி செய்து அவர்களுடைய மனது ஒரு கல்லை போன்ற உறுதியாக இருக்கிறது. மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை அவர்கள் கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். புலன்களை கண்ட்ரோல்ட வச்சிருக்கிறாங்க. கோ சுவாமிகளாக திகழ்கிறார்கள், கோ தாசர்களாக திகழவில்லை. சோ இந்த மாதிரி இயக்கத்தை, புலன்களின் இயக்கத்தை, மனதின் இயக்கத்தை எல்லாம் ரொம்ப கண்ட்ரோல்டா வச்சிருக்காங்க. சோ இப்படிப்பட்ட மன உறுதி யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டா சத்துவகுணத்திலே இருக்கின்றவர்களுக்கு தான் இருக்கும். அப்போ ரஜோகுணத்திலே இருக்கின்றவர்களுடைய மன உறுதி எதை பொறுத்தது அப்படின்னு பார்த்தா, ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்று கொண்டுள்ளான். சோ அறம், பொருள் மற்றும் இன்பம். சோ இதுக்காகவே அவன் பலன்கள் முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கிறான் இல்லைங்களா. சோ அந்த முயற்சிகள் அவனை மறுபடியும் மறுபடியும் அந்த பந்தத்திலேயே கட்டுண்டு கிடக்க செய்கிறது. இன்னும் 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 பேராசை ஜாஸ்தி ஆகிறதுனால அறத்தை தேடுகிறான், பொருளை தேடுகிறான், இன்பத்தை தேடுகிறான், இன்னும் இன்னும்னு நிறைய பலன் நோக்கு செயல்கள் செய்து கொண்டே இருக்கிறதுனால இந்த இந்த இன்னும் அப்படிங்கிற அந்த கிரீடினஸ் ஜாஸ்தி ஆகுது. சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் இவங்களுடைய மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. இன்னும் இன்னும் பேராசையோட இருக்கிறவர்கள் ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள். அடுத்தது இங்க சொல்ல என்ன தமோ குணத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவர்களுக்கு நிறைய கனவு இருக்கும், பயம் இருக்கும், கவலை இருக்கும், வருத்தம் தோய்ந்த நிலை இருக்கும், மயக்கம் இருக்கும். சோ இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு செல்ல இயலாத, இதுக்கு மேல அவங்களுக்கு சிந்திக்க தெரியாது. சோ இந்த மாதிரி இக்னரன்ஸ்ல இருக்கின்றவர்களுடைய மன உறுதி தமோ குணத்திலே இருக்கின்ற மன உறுதி அப்படின்னு பகவான் இங்கே இந்த 3 ஸ்லோகத்திலும் விதவிதமான 3 குணத்தில் இருக்கின்ற மன உறுதியை பற்றி சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. சுகம் த்விதானீம் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாசாத்ரமதே யத்ர துகார்தம் ச நிகச்சதி. यत्त तक्रेऽपि समिव परिणामे मृतोपमं तत्सुखं सात्विकं प्रोक्त मात्मबुद्धि प्रसादम्. विषयेन्द्रिय संयोगात् यत्तक्रे मृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसंस्मृतम्. यदक्रेसानुबन्धे स सुखं मोहनमात्मन निद्रालस्य प्रमातोत्तं तत्तामसमुदाहृतम्.
சோ இந்த 4 ஸ்லோகங்கள் நம்மளுக்கு என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். பொருளியற்கையின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி. 37 என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்டார்டிங்ல நம்மள வந்து ஒரு நீங்க எல்லாம் ஒரு 4 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எழுந்துக்கோங்க, குளிச்சுட்டு வாங்க, ஜபம் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? சோ விஷம் மாதிரி இருக்கும். எல்லாம் உங்களுக்குன்னு இல்ல, எனக்கும் கூட தான், எல்லாத்துக்குமே தான். சோ ஆரம்பத்தில் விஷம் போன்றது. ஆனா பழக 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 நம்ம அந்த 4 மணிக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நான் எந்திரிக்க பழகிட்டேன் அப்படின்னா நம்ம பாடிக்குள்ளேயோ அந்த பயாலஜிக்கல் அலாம் வந்து செட் ஆயிரும். எஸ் பிரபு. அந்த பயாலஜிக்கல் அலாம் செட் ஆகி நம்ம எந்திரிக்க கூடாதுன்னு நினைச்சா கூட அந்த 4 மணிக்கு முழிப்பு வந்துரும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருக்கும், இறுதியில் அமிர்தத்தை போன்று இனிக்கும். சோ அது வந்து நம்மை வந்து தன்னுணர்விற்கு நம்மை வந்து அழைத்து செல்கிறது. எப்படி நீங்க வந்து அந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து நீங்க சாப்பிடுங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து துவர்க்கும். அது சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி எடுத்து குடிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? ஸ்வீட்டா இருக்கும் இல்லைங்களா? சோ மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். சோ அதேதான் சரிங்களா? சோ முன்னாடி விஷத்த மாதிரி இருந்தது, அதுக்கப்புறமா என்னவா மாறிடுச்சு? அமிர்தமா மாறிடுச்சு. எந்த ஒரு செயல்லையும் நம்ம சக்சஸா இருக்கணும் அப்படின்னா ஏர்லி பேர்ட்ஸா இருக்கணும். சோ நம்ம 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த முன்னாடி எந்திரிச்சிட்டோம், அதுல வந்து நம்ம செயல்கள் எல்லாம் செய்துட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய டைம் இருக்கும், நிறைய படிக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். சோ கண்டிப்பா ஏர்லி பேர்ட்ஸ் எல்லாருமே சக்சஸா தான் இருப்பாங்க சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து முன்னாடி வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அது பழக பழக நம்மளுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். சோ அதுதான் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. சோ அந்த நம்மை வந்து தன்னுணர்வு பாதைக்கு அழைத்து செல்லும். சோ இது வந்து சத்துவ குணத்திலே இருக்கின்ற மகிழ்ச்சி. எந்த சுகம் புலன்களுக்கும் புலனின்ப பொருள்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த குணம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. இப்போ அட் பிரசன்ட் கலிகாலத்துல ஆண் பெண் 2 பேருக்கும் இருக்கின்ற அந்த காமம், காதல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அந்த புலன்களும் பொருள்களும் தொடர்பு கொள்கிறது. சோ அது வந்து ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு? ரொம்ப ஸ்டார்டிங்ல அமிர்தமா இருக்கு. அப்புறம் போக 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 என்ன ஆகி விடுகிறது? 2 பேத்துக்கும் சண்டை வந்துருது. அப்புறமா என்ன ஆகிறது? ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமா வந்து நடந்துக்கிறாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி விஷமாகி விடுகிறது. ஸ்டார்டிங்ல அமிர்தமா இருந்துச்சு, இப்ப வந்து விஷமாகி விடுகிறது. அந்த காதல் கல்யாணம் அது மட்டும் கிடையாது, அது மட்டும் காதல் மட்டும் கிடையாது, இப்ப வருகின்ற கல்யாணங்களும் கூட அந்த மாதிரிதான் இருக்கிறது. சோ இது எப்படி அப்படின்னு கேட்டா ரஜோகுணத்தின் தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறது. எதையும் ஆராய்ந்து பார்ப்பது இல்லை. எஸ் கண்டிப்பா ஸ்மார்ட் போன், சோசியல் மீடியா எல்லாமே வந்து கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். எப்பவுமே வந்து அந்த டிவி அப்படிங்கிறதே வந்து ஒரு இடியட் பாக்ஸ் தான். நம்மளுடைய டைம் எல்லாத்தையும் வந்து அது வந்து திருடிக் கொள்கிறது. அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்தெந்த விஷயங்களுக்காக பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்கணும். இப்ப பாருங்க எல்லாத்துக்கும் கழுத்து வலி ஏன் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய இந்த தலையை வந்து கீழே தொங்க போட்டுட்டு எந்நேரம் வந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மொபைல் பார்த்துட்டு இருக்கும் போது காலையில ஒரு டாக்டர் சொல்றாரு, இந்த கழுத்திலே ஒரு 60 கிலோ எடையை வைத்ததற்கு சமம். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இப்படி குனிஞ்சுட்டு மொபைல் பார்த்துட்டு இருந்தா அப்போ அந்த எலும்புகள் எல்லாம் வீக் ஆகி நம்மளுக்கு என்ன வரும்? சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க டாக்டர்ஸ் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ஹெல்த்னால பாதிக்கப்படுகிறோம் அப்படின்னா நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான் நம்ம காரணம். நிறைய நேரம் மொபைலில் செலவிடுவது, மீடியா நம்ம அந்த டிவில செலவு பண்றது, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். இந்த மாதிரி ஏன் அப்படி போறோம்னா ரஜோகுணமே நம்மளுக்கு காரணம். எஸ் பிரபு, அனந்த் பிரபு. ரஜோகுணத்தின் தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம வந்து செய்யறோம். நம்ம மட்டும் செய்யறது கிடையாது, நம்மை பார்த்து நம்முடைய பிள்ளைகளும் கூட நம்ம வந்து அவங்களும் அந்த வழியில வந்து வர்றாங்க. சோ அவங்களுக்கும் சின்ன வயசுலயே எல்லாமே வந்து கண்கள் பாதிக்கப்படுகிறது. கண்ணாடி போட்டுக்கிறாங்க சின்ன வயசுலயே இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்ம
நம்ம வந்து நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கணும். சோ நம்மளுடைய குணத்தை ரஜோ குணத்திலிருந்து சத்துவ குணத்துக்கு மாத்திக்கணும். இப்போ தன்னுணர்வை காண இயலாத நம்ம பகவான் யார், நாம் யார் அப்படிங்கிற அந்த எண்ணமே இல்லாம, தன்னுணர்வே இல்லாம, அந்த ஆத்ம ஞானமே இல்லாம ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறாங்களே அவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு கேட்டா தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள். ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருப்பாங்க, சோம்பலா இருப்பாங்க. மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ அந்த குணத்திலேயே வந்து அவங்க ஒரு சுகத்தை வந்து அனுபவிக்கிறார்கள். அதான் முதலே சொன்னேனே, போதைப் பொருள்களுக்கெல்லாம் அடிமையாகி அந்த மயக்கத்திலேயே வந்து அவர்கள் வந்து இருக்க விரும்புவார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய மகிழ்ச்சி தமோ குணத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சி. சோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு மாத்துங்க. இப்போ நீங்க எல்லாம் யாராவது ஒருத்தர் நீங்க மார்க் எல்லாம் போட்டு பார்த்திருந்தீங்கன்னா 18க்கு பக்கத்துல இருந்தா தம்ஸ் அப். இங்க பாருங்க 6க்கு பக்கத்துல வந்தீங்கன்னா தம்ஸ் டவுன். 12க்கு அருகில் இருந்தால் யூ கேன் இம்ப்ரூவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டு பார்த்திருந்தா இந்த ரிசல்ட் நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சொல்லணும்னு அவசியம் இல்ல, நீங்க உங்களுக்குள்ள வச்சுக்கலாம். 20வது ஸ்லோகம். பிரபு அடுத்த ஸ்லைடுக்கு போங்க. ஏன் இப்ப 20க்கு வந்தீங்க? ஏன் பிரபு 20க்கு வந்தீங்க? அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அது பை டிஃபால்ட் அதுல இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே சரி, நான் என்ன சொல்றதுன்னு பாக்குறேன் நானு. இது முதலே வந்திருக்க வேண்டியது பிரபு பிக்சர். அத எந்த குணத்தில் இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமையா எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அதுக்காக இங்க வந்து இயற்கையில் சத்துவ குணம், அந்த அறிவு சத்துவ குணத்திலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். இது நாய், இது பூனை, இது சிங்கம், இது எருமை மாடு, இது மனிதன் அப்படிங்கிற டிஸ்கிரிமினேஷன் இல்லாம எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற அறிவு சத்துவ குணத்திலே இருக்கின்ற அறிவு. அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஓகே பிரபு. ஏன் மாதாஜி? இல்லைங்க, பிரபு ஒரு மெசேஜ் போட்டாரு அனந்த் பிரபு, அதுக்காக. ஓகே 33 ஸ்லோகம். இப்போ இது ஏன் மறுபடியும் ரிப்பீட் ஆகுறதா பிரபு? 33 எல்லாம் முடிச்சிட்டோமே. ஓகே பாத்துடலாம். பிருத்தாவின் மகனே 33 கிருத்யாயயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியா யோகேன வியாபிசாரிண்யா த்ருதி சாபார்த்த சாத்விகி. பிருத்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிச்சயத்துடன் காக்கப்படுவதும் மனத்தையும் வாழ்வையும் புலனிழக்க நடக்குவதுமான உறுதி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். சோ இது சத்துவ குணத்தில் ஆல்ரெடி சொல்லிட்டேன் பிரபு. அடுத்ததுக்கு போங்க. இங்கிருந்தா வரணும் பிரபு. 41 கரெக்ட். இந்த 41 ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் சபரந்தப கர்மாணி பிரவவித்தானி ஸ்வபாவ பிரவைகுண சமோ தமஸ்தப சௌஷம் சாந்திராஜவமேவ ச ஞானம் விஜ்ஞானமாஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். शौर्यं तेजोत्रुदिप्तास्यं युद्धे साप्यपलायनं दानमीश्वरभावश्च शास्त्रं कर्म स्वभावजं कृषिकोरस्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். சோ இந்த 4 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். பொருளியற்கையின் முறையில் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். சோ பகவான் ஆல்ரெடி வந்து அந்த இதுல வந்து 4 வகையான ஆசிரமங்கள், 4 வகையான பிரிவுகளை பற்றி சொல்லி இருந்தார் இல்லைங்களா? சோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சோ 42வது ஸ்லோகம்.
அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இத்தகைய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகிறார்கள். சோ 4 ஆசிரமங்கள்ல ஃபர்ஸ்ட் ஆசிரமம் என்ன அப்படின்னு கேட்டா பிராமணர்கள். அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கிறது? அமைதியானவர்கள், அவர்கள் செல்ஃப் கண்ட்ரோல்டு பர்சன்ஸ், தவம், அவர்கள் செய்கின்ற தவங்கள் பல, தூய்மையாக இருப்பார்கள், உள்ள தூய்மை, உடல் தூய்மை, சகிப்புத்தன்மை இல்லைங்களா, அவங்க ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டடா இருப்பாங்க, சகிச்சிருப்பாங்க, நேர்மை, சோ ஹானஸ்டா இருப்பாங்க, அறிவு, சோ நாலேஜபிள் பர்சன்ஸா இருப்பாங்க, பகுத்தறிவு, எது நல்லது, இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு பகுத்தறியக்கூடிய அந்த தன்மை அவர்களுக்கு அதிகம். ஆத்திகம், சோ கடவுள் பக்தி அவர்களுக்கு இருக்கிறது. சோ இந்த தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சோ ஃபர்ஸ்ட் ஆசிரமம் பிராமணர்கள். அடுத்தது சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அடுத்தது என்னன்னு சொல்லியிருக்காங்க? சத்திரியர்களை பத்தி பேசுறாங்க. சோ சத்திரியர்கள் எப்படி இருக்கணும்? சூரத்தனம் மிக்கவர்களாக இருக்கணும். இப்போ காட்டுல போர் பயிற்சி செய்வார்கள். அப்போ ஒரு சிங்கத்தோட மோதணும். காட்டுக்குள்ள போகும்போது போர் பயிற்சி புலியோ சிங்கமோ, சோ இந்த கொடிய விலங்குகளோட அவர்கள் போரிட்டு வெல்ல வேண்டும். சோ அந்த மாதிரி ஒரு சூரத்தனம், பயப்படாம அந்த மாதிரி வலிமையோட அதை எதிர்க்கக்கூடிய துணிவு அந்த மாதிரி இருக்கணும். சத்திரியர்களுக்கு அது ரொம்ப முக்கியம். வலிமை, சோ வலிமைனா உங்களுக்கு தெரியும், பலம். மன உறுதி, சோ எடுத்த முயற்சியில் தளராமல் அதை அடையும் வரை, கோலை ரீச் பண்ற வரைக்கும் அதே மன உறுதியோட இருக்கணும். சோ வளமை, சோ வளமைனா ஐஸ்வர்யம், செல்வம். சோ அவங்க அப்பதான் நாட்டு மக்களை காக்க முடியும், தானங்கள் நிறைய செய்ய முடியும். போர் அப்படின்னு வந்துருச்சான்னா நாட்டு மக்களை காப்பதிலே அவர்கள் தைரியமாக இறங்க வேண்டும். தைரியம் இருக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய கடமையே போர் வந்துச்சுன்னா போரில் ஈடுபடுவது, நாட்டு மக்களை காப்பது. சோ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் அவங்களோடது. ஆளும் தன்மை, சோ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், சோ இது எல்லாமே சத்திரியர்களுடைய சுபாவத்தில் பிறந்த செயல்கள். சோ ஒரு சத்திரியன் அப்படின்னு எடுத்துட்டா இந்த குணங்கள் எல்லாமே இருக்கணும். அடுத்தது விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் செயல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ விவசாயம், அது பசுக்களை பராமரித்தல், வியாபாரம், சோ ட்ரேட், இது மூணுமே வைசியர்களுடைய குணங்கள், அவர்களுடைய செயல்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த 3 பேருக்குமே, அதாவது பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் 3 பேர்களுக்குமே அந்த ஹார்ட் ஒர்க், தொண்டு செய்வது அப்படிங்கிறது சூத்திரர்களின் சுபாவம் அப்படின்னு சூத்திரர்களுடைய சுபாவத்தை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த 4மே 4 வகையான ஆசிரமங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பிராமணர், சத்திரிய, வைசியர், சூத்திரர். ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சு? இந்த கலிகாலத்துல பிரபுபாதா சொல்லுவார், இப்ப யாருக்குமே எந்த டிஸ்கிரிமினேஷனே கிடையாது, நாம எல்லோருமே சூத்திரர்களாக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரிதான் இருக்கு இந்த கலிகாலத்துல, இல்லைங்களா? எல்லாருமே மீட் ஈட் பண்றாங்க, எல்லாருமே நான் சொல்ல வேண்டாம், எல்லாமே எல்லா விஷயங்களும் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்படி இருக்கிறவர்கள் பக்திக்கு அவர்கள் தங்களை ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ டெவலப் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவர்கள் பிராமணர்களாக மாற்றிக்கொள்ளலாம். அதுவும் கிடையாது, ஒரு தூய வைஷ்ணவர்களாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு கூட நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. ஹரே கிருஷ்ணா. யத பிரவ்ருத்தி பூதானாம் ஏன சர்ப்பம் இதம் ததம் ஸ்வகர்மண தம் அத்யச்ச சித்திம் விந்ததி மானவ. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். சோ நமக்குன்னு இருக்கிற பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், இங்க பாருங்க, பிராமணர்களுக்கு என்ன டியூட்டி? வேதங்களை கற்பது, கற்பிப்பது. சோ இங்க சத்திரியர்களுக்கு என்ன டியூட்டி? ஒரு நாட்டை காப்பது, சோ போர் செய்து. ஒரு வைசியருக்கு என்ன டியூட்டி?
விவசாயம். சோ வந்து சூத்திரர்கள். சோ இவங்க கடுமையான வேலை, வைசியர்கள் வந்து இந்த மாதிரி மாடுகளை பராமரித்தல் விவசாயம். சோ கடுமையான வேலைகள் செய்வது சூத்திரர்கள். சோ இந்த மாதிரி பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ அவங்கவங்களுடைய டியூட்டிஸ அவங்கவங்க செய்து கொண்டே மனதை வந்து பக்குவப்படுத்துறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லா இடத்திலும் பரவியுள்ள பகவானை வந்து நம்ம வந்து அடைய முடியும். சோ நமக்கு ஒரு பக்குவம் கிடைக்கும். நமக்கு என்ன டியூட்டி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை பர்ஃபெக்டா செய்யும் போது நம்முடைய மனது களங்கங்களிலிருந்து விடுபட்டு பக்குவ நிலையை அடைகிறது. அந்த பக்குவ நிலையை அடைந்தால் அந்த பக்குவ நிலை நம்மை ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்லும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். கடமையை, மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவரது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது கிடையாது. சோ ஒரு யானை செய்ய வேண்டியதை வந்து பூனை செய்ய முடியாது இல்லைங்களா? இப்ப வந்து மரத்துக்கு மரம் குரங்கு வந்து தாவி தாவி போகும். அத வந்து யானை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா செய்ய முடியாது. சோ இந்த மாதிரிதான் அவங்கவங்களுக்குன்னு அவங்கவங்க இயல்புக்கேற்ப அவங்களுக்கு என்ன உடல் கிடைத்திருக்கிறதோ அதற்கேற்ப அவங்கவங்களுடைய சுபாவத்திற்கேற்பவே அவங்களுடைய செயல்களும் அமைந்திருக்கிறது. சோ மற்றவரது கடமை, இதுக்கு சரியான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அர்ஜுனரை தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன சொன்னார்? நான் போர் செய்ய மாட்டேன், நான் காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னார். ஆனா செய்ய வேண்டியது அப்படிங்கிறது சத்திரியர், அதாவது அர்ஜுனருடைய கடமை. தவம் செய்ய போகிறேன்னு சொன்னது ஒரு சன்னியாசியினுடைய கடமை. சோ நீ வந்து அந்த சன்னியாசியினுடைய கடமையை வந்து பர்ஃபெக்டா செஞ்சாலும் அது தப்புதான். நீ உன்னோட கடமையை செய்யும் போது கொஞ்சம் தவறுகள் நேராலும் பரவாயில்லை, அதுவே சிறந்தது அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். சோ அப்போ அவங்களுடைய கடமையை தான் அவங்க செய்யணும், மற்றவங்களுடைய கடமையை அடுத்தவர்கள் செய்யக்கூடாது. சோ ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களுடைய இயற்கை, ஒருத்தவங்களுடைய சுபாவம், இதனாலதான் அவங்களுக்கு இந்த கடமைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. சோ இந்த மாதிரி செய்யறதுனால அர்ஜுனர் வந்து போர் செய்யாம ஒரு தவம் செய்ய போயிருந்தா அவர் பாவப்பட்டவர் தான். அவர் வந்து பாவத்திற்கு பாவ விளைவுகள் அவரை வந்து ஆட்கொண்டு விட்டிருக்கும். அவர் வந்து கடமையிலிருந்து தவறியவர் ஆகிவிடுகிறார். தன்னுடைய கடமையிலிருந்து தவறியவர்களுக்கு பாவமே வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சொல்றார். அப்போ நம்ம கடமையை செய்யும் போது சில தவறுகள் நேர்ந்தாலும் கூட பரவாயில்லை, அதனால் பாவ விளைவுகள் நம்மை வந்து சேராது அப்படின்னு இங்கே வந்து பகவான் நம்மளுக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அசக்த புக்தி சத்வத்ர ஜிஜாத்மா விகதஸ்துகஹ நைஷ்கர்ம்ய சித்திம் பரமாம் சந்நியாசானாதி கச்சதி. சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். சுய கட்டுப்பாடு உடையவர்கள், சோ செல்ஃப் கண்ட்ரோல், பற்றற்ற எந்த ஆசையுமே இல்லாம பகவான் மேல மட்டும்தான் பற்று வைத்திருக்கிறார்கள் மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய, எனக்கு எந்த சுகமும், இந்த மெட்டீரியல் சுகம் எல்லாமே வந்து அழியக்கூடியது, அசத், அதனால எனக்கு வந்து சத், அதாவது பகவான் மட்டுமே போதும் அப்படின்னு யார் வந்து பகவான் துறவை பயிற்சி செய்கின்றார்களோ அவர்கள் கர்ம பந்தனத்திலே இருந்து பாவ புண்ணியங்களிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். அந்த பக்குவ நிலைக்கு வந்து அவர்கள் வந்து அடைந்து விடுகிறார்கள். சோ அந்த மாதிரிதான் வந்து நம்ம நிறைய பேர், நம்ம உதாரணம் சொல்லலாம், நம்ம ராமாயணத்தை எழுதிய யாரு? ராமாயணத்தை நம்ம தமிழ்ல எழுதினது வால்மீகி ராமாயணம். வால்மீகி அப்படிங்கிறவர் யார்? ஒரு திருடனாக இருந்தவர் இல்லைங்களா? அப்புறம் தன்னை திருத்தி கொண்டு ரொம்ப கட்டுப்பாடோட எல்லா பற்றுகளையும் துறந்து பகவான் மேல அந்த ராமாயணத்தையே வந்து எழுதினார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவர்கள் பக்குவ நிலையை அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. பிரம்ம பூத பிரசன்னாத்மா நச்சோசதி நாம் காங்க்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம்
இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. சோ எப்பவுமே அவன் மனசு ஆனந்தத்திலே திளைத்து கொண்டிருக்கிறது. சோ அவனுக்கு எந்த கவலையுமே கிடையாது. கவலைப்பட்டு ஒண்ணும் ஆக போறதில்லை, பகவான் தான் எல்லாம், ஒரு புல் அசைந்தா கூட அது பகவானுடைய இது இல்லாம அசையாது அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லை, எதையும் அடைய விரும்புவதும் இல்லை. நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்குதோ அதை பகவான் கண்டிப்பா கொடுப்பார். நமக்கு கொடுக்கணும், நம்ம அதுக்கு நம்ம சேரணும் அது அப்படின்னா அதை யாராலும் தடுக்க முடியாது. கடவுள் நமக்கு தருவதை வேறு யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு யாருக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதோ, எல்லா உயிர்வாழிகளிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். எல்லா உயிர்வாழிகளிடையும் பரமாத்மா இருப்பதை நினைவில் கொண்டு அவன் எல்லாத்தையும் சமமா பார்க்கிறான். பண்டிதா சமதர்ஷினக. சோ இந்த நிலையில் இருக்கிற பக்தன் தூய பக்தி தொண்டை அடைகிறான். அவனுக்குதான் எனக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு சான்ஸ் கிடைக்கிறது. சோ யாரெல்லாம் பக்தி தொண்டு செய்ய முடியும் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த நிலையை நமக்கு உயர்த்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு சான்ஸ் கிடைக்கிறது. ஹரே கிருஷ்ணா. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் அஸ்ஸாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா திசதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டுக்குள் நுழைய முடியும். சோ நம்ம நிறைய பார்த்தோம், எல்லாம் ஞான யோகம் பார்த்தோம், கர்ம யோகம் பார்த்தோம், தியான யோகம் பார்த்தோம், அஷ்டாங்க யோகம் பார்த்தோம். எல்லாமே ஒரு படிக்கட்டுகளாகத்தான் இருந்தது. கடைசியா என்ன இருந்தது? பக்தி யோகம் தான் இருந்தது. சோ பகவான் என்ன சொல்றார்? பக்தி யோகம் தான் என்னை அடைவதற்கான அந்த கடைசி படிக்கட்டு. அதுக்கு முன்னாடி இருக்கிற படிக்கட்டுகள் தான் கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம், அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது எல்லாமே. சோ பக்தி தொண்டினால் மட்டுமே என்னை அடைய முடியும். மற்ற எல்லாமே ரொம்ப கடினமானது, இந்த காலத்துக்கு அதெல்லாம் சரிப்படாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது, சோ பகவான் யார் அப்படிங்கறத பக்தி தொண்டு செய்தால் மட்டுமே உணர முடியும். அப்படி செய்யும் போதுதான் அந்த பக்தர்களுக்குத்தான் பகவானுடைய திருநாட்டிற்குள் நுழைவதற்கு அனுமதி கிடைக்கிறது. அப்படிப்பட்ட பக்தர்கள் கோலோக விருந்தாவனத்தை அடைந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மான் அபீஷதா பூர்வானோ மத்வ்யாவஸ்தய மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். சோ அந்த பக்தன் நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறான். பிரபுபாதா எடுத்துக்கோங்க, எத்தனை காரியங்கள் செய்தார் இல்லைங்களா? இஸ்கான் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தை தோற்றுவித்தார், வேத இலக்கியங்களை எல்லாம் மொழிபெயர்த்தார், நிறைய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார், 108 கிருஷ்ணர் ஆலயங்களை நிர்மாணித்தார் இல்லைங்களா? அதுவும் எப்போ 70 வயசுல. சோ இப்படி எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருக்கின்ற பக்தன் யார் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார் அப்படின்னு கேட்டா, பகவானுடைய காஸ்ட்லெஸ் மெர்சி. சோ அவருடைய காரணமற்ற கருணை. சோ அது பகவான் இந்த பக்தர்களை எல்லாம் பாதுகாக்கிறது. சோ இந்த சுயநலம் இல்லாத பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு செயல்படுகின்ற இந்த பக்தர்கள் எல்லாருமே அந்த பகவானுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க. சோ அந்த நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறார்கள். பகவானுடைய கருணையினாலேயே அவர்கள் அந்த அழிவற்ற அந்த இடத்தில், தெய்வீகமான இடத்தை பகவானுடைய திருநாடு அதை அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. மச்சித்த சர்ப்ப துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரான் நஸ்ரோஷ்யசி வினங்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வில் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். சோ நான் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிற உணர்வு யாருக்கு இருக்கிறதோ, நான் பகவானிடமிருந்து பிரிந்து வந்த பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ நான் பகவானை பற்றி அறிந்து கொள்வது, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது, இதுதான் என்னுடைய இந்த வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னு யார் அந்த உணர்வில் ரொம்ப கான்பிடென்டா இருக்கிறாங்களோ,
அவங்க வந்து இந்த கட்டுண்ட வாழ்க்கையிலே இருக்கின்ற எல்லா தடங்கல்களையும் வந்து அவர்கள் வந்து ஈஸியா வந்து கடந்து விடுகிறார்கள். ஆனா அந்த உணர்வே இல்லாம அகங்காரத்துடன் சொல்வதை கேட்காமல் இருக்கின்றவர்கள் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு என்ன முடிவு அப்படின்னா அழிவுதான் முடிவு அப்படின்னு பகவானே இங்க வந்து சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்ப பூதானாம் உத்தேச திஷ்டதி பிரமாயன் சர்ப பூதானி யந்திராரூடாணி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழியின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே நடத்துகின்றார். சோ இந்த ஜடசக்தி அப்படிங்கிற இயந்திரம், சோ இந்த ஜடசக்தி ஒரு இயந்திரத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. இந்த இயந்திரத்துல நாம எல்லா உயிர்வாழிகளும் உட்கார்ந்து கொண்டு பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம். சோ இந்த பயணத்திலே யார் வந்து நம்மளுடைய இதயத்தில் வீற்றிருக்கின்றார், யார் இந்த பயணத்தை வழிநடத்துகின்றார் அப்படின்னு பார்த்தா முழுமுதற் கடவுள் தான், நம்ம மனசுல இருக்கிற பரமாத்மா தான் நம்ம எல்லாம் வழிநடத்தி இந்த பயணத்திலே கூட்டிக் கொண்டு செல்கின்றார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. தம் கேவ ஸ்ரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். சோ பரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்தியமான இடத்தையும் அடைவாய். சோ பகவான் கிட்ட முழுமையாக சரணடைந்து விட்டால் அவருடைய கருணையினால நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த பௌதிக உலகத்திலே அமைதி என்பதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு இதுதான் இல்லைங்களா? ஒரு வீட்டுல சண்டை, ஒரு சமுதாயத்துல சண்டை, தெருவுல சண்டை, ஒரு நாட்டுக்கு நாடு சண்டை இல்லைங்களா? சோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நமக்கு வந்து என்ன தேவை? அமைதி தேவை. சோ அந்த மாதிரி அமைதி வேணும் அப்படின்னா பகவான் கிட்ட நம்ம வந்து சரணடைஞ்சிடணும், நம்மளை நம்ம ஒப்படைச்சிடணும். சோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் நித்தியமான இடமாகிய பகவானுடைய திருநாட்டில் இடம் கிடைக்கும். சோ இங்க என்ன பிக்சர் அப்படின்னு கேட்டா, இப்பதான் நம்மளுக்கு ஜெகநாதருடைய அந்த தேர்த்துல ரதோத்சவம் நடக்க போகிறது. அந்த ரதோத்சவத்துல வந்து மன்னர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த ப்ரூம் ஸ்டிக் இல்ல, அது வந்து கோல்ட்ல பண்ணிருப்பாங்க. அதை வச்சு அந்த ரதத்தை வந்து அவர் வந்து சுற்றியும் வந்து அவர் வந்து தூய்மைப்படுத்துவார். அது வந்து காலங்காலமா வந்து அந்த மன்னர்கள் வந்து பகவானுக்கு வந்து சேவை செய்து கொண்டிருந்தார்கள். அதை ரெப்ரசன்ட் பண்றதற்காகத்தான் இந்த மாதிரி. நீங்க கூட மிஸ் பண்ணாம நீங்க பாருங்க டிவில, ராஜா வந்து எஸ் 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 பிரபு, நாளைக்குதான் ரத யாத்திரை, நீங்க பாப்பீங்க. அந்த ரத யாத்திரையில அந்த ராஜா வந்து அந்த வழித்தோன்றல் வந்து நாளைக்கு அந்த கோல்டன் ப்ரூம் ஸ்டிக்கை வச்சு அந்த இடத்தையெல்லாம் வந்து ரதத்திலே இருக்கிற இடத்தையெல்லாம் வந்து சுத்தி இருக்கிற இடத்தையெல்லாம் வந்து தூய்மைப்படுத்துவார். சோ இந்த மாதிரி செயின்ட்லி கிங்ஸ் வந்து பகவானுக்கு தொண்டர்களாக இருந்தார்கள், அவருக்கு வந்து சேவைகள் செய்தார்கள் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான். ஹரே கிருஷ்ணா. இதி தே ஞானமாக்யாதம் குக்யாத் குக்யதரம் மயா விம்ருஷ்யைதத் அசேசேன யதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். சோ ரகசியமான ஞானம் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையும் நான் உனக்கு சொல்லிட்டேன். இந்த ஞானத்தை எல்லாம் நான் உனக்கு விளக்கி சொல்லியிருக்கிறேன். சோ இதையெல்லாம் முழுசா கேட்டு முழுசா சிந்திச்சு, சோ நீ அதை பத்தி நீ அசை போட்டு இல்லைங்களா, அதை பத்தி நீ விளக்கமாக உன் மனதுக்குள்ளேயே நீ வந்து ஞாபகப்படுத்தி நீ வந்து ஒரு முடிவுக்கு வா. இப்ப வந்து என்ன சொல்றாரு? இத்தனையும் சொல்லிட்டு அவர் வந்து நீ கோர்சைன்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தார். இப்போ கடைசி சாப்டர்ல வந்ததுக்கு அப்புறமா யூ டிசைட் யுவர் செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டாரு கடைசியில. Now the ball is in your court. நீ வந்து என்ன செய்யணுமோ செய், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு இங்க வந்து முடிச்சுக்கிறார். நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு சொல்லிட்டார். ஹரே கிருஷ்ணா. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. சோ இந்த ஸ்லோகம் 2வது முறை வருகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக.
இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் சத்தியம் பண்றார். எங்கேயாவது எந்த கடவுளாவது சத்தியம் பண்ணி நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பகவான் நம்மளுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். எப்போதும் என்னை பற்றி நினைத்து, நான் உங்களுக்கு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே சொல்லியிருக்கேன் எப்படி நினைக்கணும் அப்படின்ட்டு. எனது பக்தனாக ஆகி, சோ பகவானை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் போது பகவான் மேல ஒரு பற்று வரும். சோ பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆவல் உருவாகும். சோ கேட்டு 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 அப்ப பகவான் மேல ஒரு அன்பு வந்து நம்ம வந்து அவருடைய பக்தனாகவே வந்து நம்ம மாறிவிடுவோம். இன்னும் அவரை பற்றி கேட்க வேண்டும் அப்படின்னு தோணும். சோ அவருக்கு வணக்கங்களையும் வழிபாட்டு முறைகளையும் வந்து நம்ம செய்ய ஆரம்பிப்போம். சோ இந்த மாதிரி நீ செய்யும் போது கண்டிப்பாக நீ என்னை வந்தடைவாய் அப்படிங்கறது உனக்கு சந்தேகமே வேண்டாம். 100% நீ என்கிட்ட வருவ. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். சோ நீ எனக்கு ரொம்ப இன்டிமேட் ஃப்ரெண்ட். அதனால நான் உனக்கு இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். அந்த சத்தியம் அர்ஜுனருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான் பகவான் வந்து சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். சோ பகவானே வந்து சத்தியம் பண்ணிட்டார். இதுல வந்து சந்தேகப்படுவதற்கு ஏதுமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. இந்த 18.66 அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஸ்லோகம். சோ இந்த ஸ்லோகம் வந்து எப்படி பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறது. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. சோ இந்த மோசயிஷ்யாமி மா சுசக அப்படிங்கிற லெட்டரை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. யோசிச்சுக்கிட்டே இருங்க. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன். சோ எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து அப்படின்னா எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அப்படி செய்யணுமா, இப்படி செய்யணுமா, எதை யாரை வழிபட வேண்டும், எந்த விதமான குழப்பங்களும் வேண்டாம். எல்லாத்தையும் விட்டுருங்க. சோ எல்லாத்தையும் விட்டுட்டு பகவான் நீயே அப்படின்னு என்கிட்ட மட்டுமே சரணடைந்து விடுங்கள். உங்களை இந்த மாதிரி சரணடைஞ்சு விட்டா உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நெருப்பிலே பட்ட பஞ்சாக தூசாக மாறி காணாமல் போய்விடும். இந்த பாவ விளைவுகளில் இருந்தெல்லாம் நான் உங்களை விடுவிக்கின்றேன், பயப்படாதே. மோக்ஷயிஷ்யாமி மாசூசக அப்படின்னு சொல்கிறார். இந்த மாசூசக அப்படின்னா எங்க பார்த்திருக்கீங்க இந்த ஸ்லோகத்துல? இந்த ஸ்லோகத்துல இல்ல, எங்கேயோ பார்த்திருக்கீங்க. எங்கேயாவது பார்த்த ஞாபகம் இருக்கிறதா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. எஸ் ஆர் நோன்னு போடுங்க, நான் சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ். லாவண்யா மாதாஜி பார்த்திருக்கீங்களா? எங்க பாத்தீங்க? எங்க எங்க பாத்திருக்கீங்க மாதாஜி? நோ. யாரெல்லாம் அத்திவரதரை தரிசனம் பண்ண வந்தீங்க காஞ்சிபுரத்துக்கு? வந்தீங்களா? அவரோட கையில இருக்கும் மாசூசக அப்படின்னு. சரிங்களா? சோ இப்ப உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அத்திவரதர் வந்தோன்னா அந்த மாசூசக அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்ன அப்படின்னு நிறைய எல்லாத்துலயும் வந்துச்சு இல்லைங்களா? எஸ். சோ இதுதான் முக்கியமான ஸ்லோகம். இங்கிருந்துதான் வந்து அந்த மாசூசக எடுத்து அந்த கையில வந்து அச்சிடப்பட்டது பகவானோட கையில. சரிங்களா? அத்திவரதருடைய கையில, அந்த கையில இருந்திருக்கும். காஞ்சிபுரம் வரதராஜர் இல்ல, அத்திவரதர் வரதராஜருடைய கையில இல்ல மாதாஜி. அத்திவரதர் 41 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த தண்ணியில இருந்து அந்த எடுக்கிறாங்க இல்லைங்களா, அவருடைய அந்த அத்திவரதருடைய கையில இருந்துச்சு. சோ சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு துறந்து விட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு பகவான் வந்து கேரண்டியே கொடுக்கிறார். சோ எல்லாத்தையும் விட்டுடு, என்கிட்டமே சரணடைஞ்சிடு. என்கிட்ட சரணடைஞ்சிட்டுன்னா உன்னோட பாவங்கள் எல்லாம் தீயிலே பட்ட தூசியாக எல்லாமே வந்து சாம்பலாகிவிடும். சோ நான் உன்னை காப்பாற்றுகிறேன், பயப்படாதே அப்படின்னு சொல்றாரு. சோ இவ்ளோ 100% கேரண்டி
சோ யாருமே கொடுக்க முடியாது இல்லைங்களா, பகவான் நமக்கு தருகிறார். ஹரே கிருஷ்ணா. இதம் தேனாதபஸ்காய நபக்தாய கதாசன நாக்ஷா சுஷ்ரூசவே வாச்சியம் நசமாம்யோ அப்யசூயதி. இந்த ரகசிய ஞானம் தவமில்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கக்கூடாது. சோ இப்ப நான் சொன்ன எல்லாமே ரகசியம், குஹ்யம். சோ இந்த ரகசியமான ஞானத்தை தவம் இல்லாதவருக்கு சொல்லக்கூடாது, பக்தி இல்லாதவர்களுக்கும் சொல்லக்கூடாது, நாஸ்திகர்களுக்கு சொல்லக்கூடாது, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கும் சொல்லக்கூடாது, பகவான் மேல் பொறாமை உள்ளவர்களுக்கும் சொல்லக்கூடாது. சோ இவங்களுக்கெல்லாம் ஒருபோதும் விளக்கக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் போய் சொன்னோம்னா நம்மளை பார்த்தோன்னே முகத்தை திருப்பிக்குவாங்க. பகவான் வேற வேலையே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க இல்லைங்களா. நம்மளை பார்த்தோன்னே வேற வேலை இல்லை, உங்களுக்கு பொழப்பு இல்லை, இன்னும் என்னென்ன வேதமானாலும் நம்மளை சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி உள்ள ஆட்களுக்கு நம்ம பகவானை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பகவானே இங்க நமக்கு சொல்லிட்டார். ஹரே கிருஷ்ணா. யதம் பரமம் குஹ்யம் மத்பக்தோஸ்வவிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏஷ்யத் அசம்சய. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவர் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். இப்போ பிரபுபாதா ஆரம்பிச்ச இந்த இஸ்கான் மூலமாக எத்தனை கோயில்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதிலே டெம்பிள் பிரசிடென்ட்ஸ் இருக்காங்க, நிறைய குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே இந்த பக்தியை பற்றி, எப்படி பக்தி தொண்டு செய்வது அப்படிங்கறத பத்தி எல்லாம் நமக்கு நிறைய விவரங்கள் கிளாஸஸ்ல நிறைய சொல்றாங்க. சோ அவர் அப்படி பக்தி செய்கின்றவர்கள் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறார்கள் அப்படின்னு இங்கே பகவான் நம்மளுக்கு சொல்கிறார். நசஸ்மான் மனிஷ்யேஷு கஷ்யின் மே பிரிய கிருத்தம பவிதா நசமேதஸ்மாத் அந்ய பிரயதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. யார் அந்த மாதிரி கிருஷ்ண பக்தியை பரப்புவதிலே ஈடுபட்டு முழு மனதோடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு பிரியமான தொண்டன் எனக்கு இந்த உலகில யாருமே கிடையாது, அவன்தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வாறு அவனை விட பிரியவனாக யாரும் ஆகவும் முடியாது. சோ அவனை விட பிரியமானவராக பகவானுக்கு யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. யார் முழு மனதோடு அந்த பக்தி தொண்டு செய்கிறார்கள் பாத்தீங்களா, அந்த பக்தன் தான் பகவானுக்கு மிகவும் பிரியமானவராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அத்யேஸ்ய இமம் தர்மியம் ஸ்வதாம் ஆவயோ ஞான யக்ஞேன தேனகம் இஷ்டஸ்யாம் இதி மேமதி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படிங்கிறாரு. சோ இது பகவத்கீதை அப்படிங்கிறது பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன் தான் இல்லைங்களா, உரையாடல் தான். சோ இந்த உரையாடலை கற்பவன், இது எல்லாமே ஒவ்வொரு வார்த்தையும் பகவான் வாயிலே இருந்து வந்த சொற்கள். சோ இந்த சொற்களை நம்ம பேசுறோம் அப்படின்னா பகவான் வேற, பகவானுடைய சொற்கள் பகவானுடைய நாமங்கள் வேற கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். சோ இதை கற்பவன். சோ இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, ஸ்லோகங்கள் எல்லாம் மனப்பாடம் பண்றோம். சோ இந்த மாதிரி இந்த பகவத்கீதை படிச்சு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்கிறோம். சோ தன்னுடைய அறிவால் என்னை வழிபடுவான். இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக என்னை வழிபடுவார்கள் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படிங்கிறாரு. பகவானே சொல்லிட்டார், நம்ம எல்லாருமே பகவத்கீதையை நல்லா படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தாவான் அனுசூயஸ்ய ஸ்ருணுயாத் அபியோனர சோபி முக்த சுபாங்கள் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்களாலும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படிங்கிறார். யாரு ரொம்ப அட்டென்டிவா, ரொம்ப நம்பிக்கையோட, யார் பொறாமை இல்லாம இத கத்துக்கிறாங்களோ, கேட்கிறாங்களோ, சத் சங்கத்துல சொல்றாங்க, அதை உட்கார்ந்து ரொம்ப நம்பிக்கையோட யார் கேட்கிறாங்களோ
சோ அவங்க அவர்களுடைய பாவ விளைவுகள் எல்லாமே அழிக்கப்பட்டு விடுகிறது. அதனால அவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் வாழ்கின்ற மங்களகரமான உயர் லோகங்களுக்கு அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்ருதிர் லப்தா த்வத் பிரசாதான் மயச்சத ஸ்திதோஸ்மி கதகந்தேக கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியாய் உள்ளேன். உங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். சோ முதல்ல போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னவர், நான் காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னவர், இப்போ இந்த ஸ்லோகத்தின் முடிவுல என்ன சொல்றாரு? இந்த 700வது ஸ்லோக பக்கத்துல வந்துட்டோம் இல்லைங்களா? சோ இன்னும் 2-3 ஸ்லோகங்கள் தான் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, வீழ்ச்சி அடையாதவரே அப்படிங்கிறாரு. சோ அவருக்கு பிறப்பு இறப்பு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அவருடைய பாடியில எந்த சேஞ்சஸும் நடக்காது. நமக்குதான் பாடியில பிறக்கிறோம், வளர்கிறோம், அப்புறம் நம்ம பை ப்ராடக்ட்ஸை உற்பத்தி செய்கின்றோம், அப்புறம் நம்மளுடைய உடல் தளர்ச்சி அடைகிறது, அப்புறம் மரணம். சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கின்றவர்கள், தவறுகிறவர்கள், தவறாதவர்கள், வீழ்ச்சி அடைந்தவர்கள், வீழ்ச்சி அடையாதவர்கள் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். சோ வீழ்ச்சி அடையாதவரை அவருக்கு உயர்ந்தவரோ அவருக்கு சமமானவரோ யாருமே கிடையாது. சோ இப்ப என்னோட மயக்கம் எல்லாம் தீர்ந்துச்சு. சோ அப்ப ரொம்ப மயங்கி இருந்தேன்னு சொன்னார் இல்லைங்களா? இப்போ மயக்கம் தீர்ந்து விட்டது. உங்களுடைய கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்று விட்டேன். நான் அப்ப எப்படி இருந்தேன்? இன்டெசிஷன், எதையுமே டிசைட் பண்ண முடியல என்னால. நான் எனக்கு என்னுடைய உடல் நடுங்குகிறது, என்னுடைய விறக்கிறது, என்னென்னமோ சொன்னார். காண்டிபத்தை கீழே போட்டுட்டு உட்கார்ந்துட்டார் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாம் இருந்தேன். இப்ப நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். சந்தேகங்களிலிருந்து நான் விடுபட்டு விட்டேன். இப்ப எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. சோ நான் இப்ப உறுதியாக உள்ளேன். இப்போ நீங்க என்ன சொன்னீங்களோ அந்த உபதேசத்தை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு நான் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் கிட்ட மண்டியிட்டு அவரிடம் பிரார்த்தனைகள் செய்கின்றார். ஹரே கிருஷ்ணா. சோ இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சஞ்சயன் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்பாதஸ்மிமௌஷஸ்பத் உத்பதம் ரோமஹர்ஷனம் வியாச பிரசாதாத் க்ருதவ்ரா நேதத் புக்யமகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதக்யத ஸ்வயம். சோ இந்த 2 ஸ்லோகங்களும் சஞ்சயன் கூறுகிறார். என்ன சொல்றார் பார்க்கலாம். இதையெல்லாம் ஹஸ்தினாபுர அரண்மனையிலே உட்கார்ந்துட்டு குருட்சேத்திரம் அந்த போர்க்களத்திலே நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். சில விஷயங்களை திருதராஷ்டிரர் துரியோதனுடைய தந்தைக்கும் சொல்லிக் கொண்டே இருந்தார். இப்ப என்ன சொல்றார்? சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனர் என்னும் 2 மகாத்மாக்களுக்கு இடையில் உரையாடலை நான் கேட்டேன். 2 பேத்துக்கும் நடந்த கான்வர்சேஷனை நான் கேட்டேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தினாலே எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. சோ இந்த மாதிரி வியாசரின் கருணையினால் லோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்னு அவர் புலகாங்கிதம் அடைகிறார். சோ பகவான் வியாசரோட கருணையினால தூர திருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தி இவருக்கு கிடைத்ததுனால எங்கேயோ இருந்துகிட்டு பகவானும் அர்ஜுனரும் பேசிய விஷயங்களை எல்லாம் 2 மகாத்மாக்கள் இல்ல மகா புருஷர்கள் இவர்கள் 2 பேரும் பேசிய அற்புத விஷயங்களை எல்லாம் அவர் நேரடியாக கேட்க முடிந்தது அப்படின்னு அவர் ரொம்ப ரொம்ப பெருமையாக நினைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ராஜன் சம்ஸ்ருத்ய சம்பாதம் மிமமுத்பதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் ஸ்ருஷ்யாமி ச முகுர்முகு. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் நினைத்து நான் இன்பமடைகின்றேன். சோ இத
திருதராஷ்டருக்கும் இதை எடுத்து சொல்கிறார். இந்த 2 பேத்துக்கும் நடந்த இந்த உரையாடலை நான் கேட்டேன். இதை கேட்டதுக்கு அப்புறம் நான் மறுபடியும் நான் நினைத்து நான் புலகாங்கிதம் அடைகின்றேன், உணர்ச்சி வசப்படுகிறேன், இன்பம் அடைகின்றேன் அப்படின்னு இங்க சஞ்சயன் திருதராஷ்டருக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. இது நம்மளுடைய பகவத்கீதையில கடைசி ஸ்லோகம், 78வது ஸ்லோகம். யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதீர் த்ருவாணீதீர் மதிர்மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதீர் த்ருவாணீதீர் மதிர்மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தர தத்ர ஸ்ரீ விஜயோ பூதீர் த்ருவாணீதீர் மதிர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் 78வது ஸ்லோகத்தோட இந்த பகவத்கீதை முடிவடைகிறது. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த சம்மரி என்னன்னு பார்த்திடலாம். ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்மயோகா. சோ எப்படி இந்த பந்தத்திலிருந்து விடுதலை அடைவது, கர்மயோகம் அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலமாக அப்படிங்கறது பார்த்தோம். அந்த 5 ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஆர் ஆக்ஷன், ஒரு செயல் நடக்கணும்னா 5 விதமான விஷயங்கள் தேவைப்படுகிறது. 3 modes control everything. இந்த 3 மோடும் ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். நம்முடைய செயல்திறன், நம்முடைய உறுதிப்பாடு, நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய எதெல்லாம் எல்லா விஷயங்களுமே இந்த 3 modes தான் நம்மள கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ பியூரிபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மா. சோ வர்ணாசிரம தர்மத்தை பகவான் ஏற்படுத்தினார். மனிதன்கள் ஒரு மிருக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மிருக வாழ்க்கையில் இருந்து அவர்களை தெய்வீக நிலைக்கு உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பகவான் இந்த 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்களை உருவாக்கி, அது குணகர்ம விபாகச்ச, அது குணத்தின் காரணமாகவும் நாம் செய்கின்ற செயல்களை அடிப்படையாகவும் வைத்துத்தான் அவர் பிரிச்சாரே ஒழிய நீ உயர்ந்தவன், இவன் கீழானவன் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. குண கர்ம விபாகச்ச, குணத்தை வைத்தும் கர்மங்களை வைத்தும் தான் இந்த விதமான பிரிவினைகளை எல்லாம் பகவான் செய்தார் மனிதர்களை உயர்த்துவதற்காக அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பிரம்மன் பிளாட்ஃபார்ம், கான்பிடென்ஷியல் நாலேஜ், அதாவது அந்த ரகசியமான ஞானத்தை எப்படி ஞானத்தை அர்ஜுனருக்கு சொல்வது மாதிரி நம்ம மக்களுக்கு எல்லாருமே பகவான் போதித்தார். பியூர் பக்தி, சோ அனன்ய பக்தி, பகவானுக்கு எப்படி அனன்ய பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ, சோ கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா அந்த லாஸ்ட் ஸ்லோகம் தான். சோ பகவான் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, அவருடைய வில்லாளி, அவருடைய தோழனான அர்ஜுனன் வில்லாளி, எப்படிப்பட்ட வில்லாளி, எங்க போனாலும் தோற்கவே இல்லை இல்லைங்களா, தோல்வியே காணாத அப்படிப்பட்ட வில்லாளி எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் அசாதாரணமான வலிமையும் ஐஸ்வர்யமும் செல்வமும் எல்லாமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதோட இந்த இது கன்க்ளூஷன் கொடுத்திருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா.